அனைவருக்கும் அன்பு வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னா, நாகர்கோவில் சந்திப்பில் நடைபெற்று வர பிளாட்பார பணிகள், அதுக்கப்புறமா டபுள் ட்ராக்கை கொண்டு வந்து இணைக்கிற பணிகள், இதை பற்றி பார்க்க இருக்கிறோம். ஸோ இந்த நாகர்கோவிலுடைய பைபாஸ் லைன் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா, இது வரைக்கும் டபுள் ட்ராக்கில் வந்தோம். இப்போ வந்து சிங்கிள் ட்ராக்குக்கு மாற போகிறோம். அதாவது பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா, நாகர்கோவில் சந்திப்புக்கு முன்னாடி இருக்கிற பழையாறு பிரிட்ஜு வரைக்கும் டபுள் ட்ராக் வந்து இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஒரே லைனாக மாறி ஜங்ஷனுக்குள்ளே போகிற மாதிரி இருக்கும். இதே மாதிரி தான் 3 சைடும், அதாவது நாகர்கோவில் திருவனந்தபுரம், நாகர்கோவில் திருநெல்வேலி, நாகர்கோவில் கன்னியாகுமரி, இந்த 3 பகுதியிலையுமே இந்த மாதிரியான ஒரு நிலை தான் இருக்குது. ஸோ இது என்ன காரணம் அப்படின்னா, கூடுதலான பிளாட்ஃபார்ம் வந்து 4 மற்றும் 5வது பிளாட்ஃபார்ம் வந்து அமைச்சிட்ருக்காங்க. அது முடிஞ்ச பிறகு இந்த டபுள் ட்ராக்கை நேரடியாக கொண்டு போய் கனெக்ட் பண்ணுற மாதிரி இந்த பணிகள் வந்து நடைபெற்று வருது. அதை தொடர்ந்து பார்த்திங்கன்னா சன்டிங் இந்த நாகர்கோவில் ஜங்ஷன் கிட்டத்தட்ட செமி டெர்மினல் அப்படின்னு சொல்லலாம். அந்தளவுக்கு நிறைய ரயில்கள் வந்து இங்கேயே நின்றும், கன்னியாகுமரி வரைக்கும் போகாது. ஒரு சில ரயில்கள் தான் கன்னியாகுமரி வரைக்கும் போகும். அது எதனாலனா, கடற்கரை ஓரமாக பெரிய அளவில் டெவலப்மெண்ட் எந்த கண்ட்ரியும் பண்ண மாட்டாங்க. எதனாலன்னு கேட்டிங்கன்னா, பின்னாடி ஒரு ஏதோ இயற்கை சீற்றம் வந்துச்சு அப்படின்னா, அது ஒரு 10 கிலோமீட்டராக இருந்தாலும் அது நிறையா பின்விளைவை சந்திக்கும் இல்லையா. அதனால் கொஞ்சம் தள்ளி தான் இந்த மாதிரியான ஒரு டெவலப்மெண்ட் உருவாக்குவாங்க. அதுக்காக தான் நாகர்கோவில் ஜங்ஷனை நல்லபடியாக டெவலப் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இந்த பகுதி பார்த்துக்கிட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் இந்த பாலத்தை பார்த்துருப்பீங்க, பழையாறு பாலம். இது வந்து பழைய பாலத்தில் இப்போ நம்ம போய்கிட்டு இருக்கிறோம். இந்த பழைய பாலம் அப்படிங்கிறது ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி கட்டப்பட்டதுனால இதோடைய வலு சேர்க்குற மாதிரி இந்த பாலத்தோட பில்லரை சுற்றி காங்கிரீட் அமைச்சு கூடுதலான ஒரு வலுவை உருவாக்குறாங்க வேகமாக போகிறதுக்கு. பைபாஸ் லைனை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நாளாக இப்படியே தான் இருக்குது. ஸோ அதுக்கு காரணம் வேறு ஒன்றும் இல்லை, இந்த இணைப்பை ஏற்படுத்தினா தான் முழுமையாக பெற முடியும். அதனால தான் இப்போது ஸ்லீப்பர்லாம் அடிக்கிருக்காங்க, இந்த கிரெயின்லாம் வந்துருக்குது. ஸோ இப்போ பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா, நம்ம வந்து இந்த லாங் கர்வ், இந்த பெரிய வளைவில் வந்து போய்கிட்டு இருக்கிறோம். நமக்கு பக்கத்தில் இருக்கிற இந்த லைன் தான் வந்து டவுன் லைன். இதுதான் நேரடியாக நாகர்கோவில் ஜங்ஷனுக்குள்ளே போகிற லைன். கிட்டத்தட்ட அதோடைய இந்த கேபின் வரைக்கும் இந்த ட்ராக் இதே நிலைமையில் தான் இருக்குது. அதுக்கு கேபின் பக்கத்தில் இருக்கிற இந்த கேட்டு இருக்கு இல்லையா, அந்த கேட்டு வந்து அண்டர் கிரவுண்டில் போயிட்டு இருக்குது. ஏற்கனவே லாஸ்ட் அப்டேட்டில் நீங்கள் தெளிவாக பார்த்துருப்பீங்க. அண்டர் கிரவுண்டோட பணிகள் வந்து கிட்டத்தட்ட முடிவு பெற நிலைமைக்கு வந்துருச்சு. அதை அண்டர் கிரவுண்ட் பாலத்தை வந்து ஓப்பன் பண்ண பிறகு மேலே வந்து ட்ராக் லேயிங் அமைக்க ஆரம்பிச்சிருவாங்க. இந்த கேட்டை வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு, அதுக்காக தான் இந்த பணிகள் காத்திருக்கு. அதை தொடர்ந்து பார்த்திங்கன்னா சிக்னல் அப்புறம் டெலிகம்யூனிகேஷன், இந்த பணிகள் வந்து நல்லா சிறப்பாக நடைபெற்று வருது. இப்போ நமக்கு முன்னாடி இருக்கிற இதே மாதிரி வர ஒரு சிக்னல் முன்னாடி பார்த்துருப்பீங்க இல்லையா, அது வந்து புது சிக்னல், இது வந்து பழைய சிக்னல். இப்போதைக்கு இது பயன்பாட்டில் இருக்குது. 4 மற்றும் 5வது நடைமேடை பணிகள் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு சீரான வேகத்தில் நடைபெற்று வருது. கிட்டத்தட்ட ஃப்ளோரிங் வேலையை ஓரளவுக்கு முடிச்சுட்டாங்க. அதாவது அதை தொடர்ந்து சன்ரூப், அதுக்கப்புறம் அந்த பயணிகள் உட்கார்ற அந்த பெஞ்சுகள், அது எல்லாமே வந்து உருவாக்கிட்டாங்க. பணிகள் வந்து சீரான வேகத்தில் போய்கிட்டு இருக்குது. இந்த பணிகள் முடிவு பெற்ற பிறகு தான் கூடுதலான ரயில்கள் இங்கே வந்து போகுமா அப்படிங்கிறது தெரியும். அதில் குறிப்பாக நம்ம எல்லாருமே எதிர்பார்க்குறது பார்த்திங்கன்னா, மதுரை புனலூர் எக்ஸ்பிரஸ் அந்த வண்டியும், சென்னை எக்மோர் குருவாயூர் எக்ஸ்பிரஸ், இந்த ரெண்டுமே வந்து தற்காலிகமாக தான் நாகர்கோவில் டவுன் வழியாக திருப்பி விட்டுருக்கோன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இது எப்போ திருப்பியும் நாகர்கோவில் ஜங்ஷனுக்கு வரும் அப்படிங்கிறத பொறுத்து இருந்து தான் பார்க்கணும் போல் இருக்குது. ஸோ மற்றபடி பணிகள் வந்து சீரான வேகத்தில் நடைபெற்று வருது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.